உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஸ்டோரேஜ் வாட்டர் கெய்சர்ஸ் தான் பார்க்க போறோம். டிஃபரெண்டான வெரைட்டிஸ்ல அண்ட் ஹாரிசான்டல் அண்ட் வெர்டிகல்ல கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் ஸ்டோரேஜ் கெய்சர், ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் அப்படின்னு சொல்லலாம். இந்த கெய்சரை பொறுத்த வரைக்கும் நம்ம பாத்ரூம்ல, லோ ரூஃப்ல, அதே மாதிரி கீழேயும் நம்ம செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வரக்கூடிய ஸ்டோரேஜ் வாட்டர் கெய்சரை பொறுத்த வரைக்கும் டியூரிங் ரைனி சீசன் அண்ட் வின்டர் சீசன்ல மிகப்பெரிய ஒரு நண்பனா இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இது இல்லைன்னா கண்டிப்பா அன்னைக்கு டேவே பச்சை தண்ணில போய் குளிக்கிறோமா அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு நம்மள மாத்திடும். ஸோ பெரும்பாலும் இந்த மாதிரி வரக்கூடிய ஸ்டோரேஜ் கெய்சர்ஸை யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்ஸ்டன்ட் வாட்டர் கெய்சர் கம்பேர் பண்ணும்போது ஸ்டோரேஜ் வாட்டர் கெய்சர் நம்மளுக்கு ஹீட்டை பார்த்தீங்கன்னா உள் தாங்கிக்கும். ஸோ இதனால நீங்க சுவிட்ச் ஒன்ஸ் போட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் அந்த ஹீட்னஸ் அப்படியே இருக்கும். வேணும் போது நீங்க அந்த ஹாட் வாட்டர் பாத்துக்கு எடுத்துக்கலாம். இதுல பவர்ஃபுல் ஹீட்டிங் எலிமெண்ட் கொடுத்திருக்காங்களான்றத பார்க்கணும். பார் பிரஷர் ரேட்டிங் எவ்வளவு கொடுத்திருக்காங்க, ஏன்னா சில வீடுகள்ல இவ்வளவு குறிப்பிட்ட பார் இருந்தாதான் தண்ணியே நம்மளுக்கு இன்டேக்கு போகும். தட் மீன்ஸ் கெய்சருக்கு போகும். ஸோ அதனால பார் பிரஷர் மினிமம் 8 பார் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்டார் ரேட்டிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எலக்ட்ரிசிட்டி பில்லை குறைக்கிறதுக்கு இது மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி ஆட்டோ கட் ஆஃப் ஸ்டாண்ட் பை மோட்ல இருக்குதா இல்லையான்னு பாருங்க. ஏன்னா நீங்க போட்டுட்டு தெரியாம ஆஃப் பண்றதுக்கு மறந்துருப்பீங்க, பட் வாட்டர் ஹீட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த இடத்துல தெர்மல் ஆட்டோ கட் ஆஃப் ஃபீச்சர் இருந்தது அப்படின்னா அதுவே ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் போனதுக்கு அப்புறம் கட் ஆயிடும். ஸோ அதனால எலக்ட்ரிசிட்டி சேவ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம ஓவர் ஹீட் ஆகுறதும் நம்மளுக்கு மிகப்பெரிய அளவில் குறையுது. அதே மாதிரி ஸ்மார்ட் ஷீல்ட் கரோஷன் ப்ரொடெக்ஷன் அப்படின்ற மாதிரி அவுட்டர் பாடியில ஒரு சில கோட்டிங்லாம் கொடுத்திருப்பாங்க. ஸோ அதுவும் நீங்க என்ன பிராண்ட்ல வாங்குறீங்களோ அந்த பிராண்ட்ல அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்களா அப்படிங்கறதையும் ஃபைண்ட் பண்ணிக்கோங்க. காப்பர் ஹீட்டிங் எலிமெண்ட் இல்லைன்னா ஏதாவது கோட்டிங், ஏதாவது டைட்டானியம் கோட்டிங் ஏதாவது பண்ணிருக்காங்களான்றதையும் செக் பண்ணிட்டு வயருடைய லென்த் 16 ஆம்ஸ் பிளக் கண்டிப்பா இருக்கணும். உங்களோட வீட்டு கெய்சர் நீங்க யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அதையும் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அவங்க நம்மளுக்கு என்னென்ன மாதிரியான அக்சசரிஸ் ப்ரொவைட் பண்றாங்கன்றத பாருங்க. ஏன்னா அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பைப் குறிப்பிட்ட லெவல் 1.5 அடி தான் இருக்கும். ஸோ நம்ம லோ ரூஃப்லாம் போடுறோம் அப்படின்னா எக்ஸஸா நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு கெய்சர் மாடலை நீங்க சூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரியான ப்ராடக்ட்டுக்கு உங்களுக்கு 1 இயர் ப்ராடக்ட்டுக்கும் 5 இயர் டேங்க்கு அது உள்ள இருக்கக்கூடிய மெட்டீரியலுக்குலாம் வாரண்டி தருவாங்க. ஸோ அதிகமான வாரண்டி இருக்க ப்ராடக்டா சூஸ் பண்ணினா லைஃப் லாங் நமக்கு அந்த ப்ராடக்ட் பெனிஃபிட்டா இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஸ்டோரேஜ் கெய்சர் மாடல் என்னென்ன இருக்குன்றத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல பஜாஜ் வாட்டர் கீசர் பத்தி பார்க்க போறோம். 10 லிட்டர் ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் ஃபார் ஹோம் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பாலிமர் கோட்டட் டேங்க் அண்ட் மல்டிபிள் சேஃப்டி ஆப்ஷன்ஸ் இருக்கு. சூட்டபிள் ஃபார் ஹை ரைஸ் அண்ட் சைல்டு சேஃப்டி மோட்ஸும் கொடுத்திருக்காங்க. 2 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டி பஜாஜ் சைட்ல இருந்து ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 5409 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல ஓரியன்ட் வாட்டர் கீசர் பத்தி பார்க்க போறோம். அல்ட்ரா டைமண்ட் கிளாஸ் லைன் டேங்க் ஃபார் லாங்கிவிட்டிக்காக வருது. ரஸ்ட் ரெசிஸ்டன்ட், ஸ்பிளாஷ் ப்ரூஃப், ப்ரீ கோட்டட் பாடியோட தராங்க. 10% லாங்கர் ஹீட் ரிட்டென்ஷன் வித் திக் PVF இன்சுலேஷனோட வருது. என்ஹான்ஸ்டு சேஃப்டி வித் மோல்டட் 3-pin பிளக்கும் இருக்கு. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 6190 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 153 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல ஹெர்வல்ஸ் வாட்டர் கீசர் பத்தி பார்க்க போறோம். மெட்டாலிக் பாடி 10 லிட்டர் ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் மாடல் 4 ஸ்டார் வித் ஃப்ரீ ஃபிளெக்ஸி பைப் அண்ட் ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன்ஸும் தராங்க. டெம்பரேச்சர் செட்டிங்ஸ் பிட்வீன் 25 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 25 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வரும். சுப்பீரியர் கரோஷன் ரெசிஸ்டன்ஸ் அண்ட் ஆன்டி ரஸ்ட் பாடியும் இருக்கு. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 6598 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல லைஃப் லாங் வாட்டர் கீசர் பத்தி பார்க்க போறோம். 15 லிட்டர் ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் அண்ட் 5 ஸ்டார் ரேட்டட் மாடல். சூட்டபிள் ஃபார் ஹை ரைஸ் பில்டிங் வித் 8 பார் பிரஷரோட வருது. அட்வான்ஸ்டு PVF டெக்னாலஜி ஃபார் பவர் சேவிங்ஸ்க்காக தராங்க. ஷாக் ப்ரூஃப் அண்ட் டியூரபிள் ரஸ்ட் பாடி உங்களுக்கு ரஸ்ட் ப்ரூஃபா வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 7123 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல ஃபேபர் வாட்டர் கீசர் பத்தி பார்க்க போறோம். 15 லிட்டர் வெர்டிகல் ஸ்டோரேஜ் வாட்டர் கீசர் மாடல். ஹீட்டிங் இண்டிகேட்டர் வித் 8 பார் பிரஷரோட வருது. டைட்டானியம் கிளாஸ் லைன் கோட்டட் டேங்க் கொடுத்திருக்காங்க. வேரியபிள் டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட்மெண்ட் 30 to 75 டிகிரி செல்சியஸ் வரும். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 7150 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
Third placeல Crompton Water Geyser பத்தி பார்க்க போறோம். Superior glass line coating and 3 level safety ஓட வருது. 25 லிட்டருக்கான smart shield corrosion protections தராங்க. Energy saving inch2 PVF and temperature control knob இருக்கு. 8 bar pressure with rust proof bodyயாவும் தராங்க. Amazon அந்த product price 7,874 rupeesக்கு செல் பண்றாங்க. 10 score ratings கொடுத்திருக்காங்க based on 1 verified reviews இருக்கு. Second placeல Rockhold Water Geyser பத்தி பார்க்க போறோம். 25 liter vertical 5-star storage water heater model, specially designed titanium steel tank கொடுத்திருக்காங்க. பவரை பொறுத்த வரைக்கும் 2000 watts வரும். Gives 10% more hot water. Comes with 2 years கான product warranty provide பண்றாங்க. Amazon அந்த product price 11,619 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 score ratings கொடுத்திருக்காங்க based on 386 verified reviews இருக்கு. First placeல Evo Smith Water Geyser பத்தி பார்க்க போறோம். 25 liter water heater மாடலா வருது. Acrylonitrile, Botanite, Citrine, Primastic ஓட உங்களுக்கு வருது பில்ட் பண்ணிருக்காங்க. Geyser comes with multiple controls ஓட தராங்க. Indoor installation and use 16 amp socket சொல்லிருக்காங்க. Amazon அந்த product price 12,800 rupeesக்கு செல் பண்றாங்க. 10 score ratings கொடுத்திருக்காங்க based on 2 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த water geysers எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சந்திக்கிறேன். Signing off, Jay Baba. See you. Have a nice day.